மக்களே ஹிஹி வெளியில் கிளம்பிட்டேன். அப்போ லிப்ஸ்டிக் போடணும்ல. எப்படி இருக்குங்க என்னோடய லிப்ஸ்டிக் ஷேட் கலர் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? 2500 ருபீஸ் ஆன்லைனில் வாங்கினேன். உங்களுக்கு வேணுமா? இது வந்து ஆர்கானிக், சரிங்களா? வயிற்றுக்குள்ளே போனாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டேஸ்ட்டும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அப்படி என்னென்னு பார்க்குறீங்களா? நீங்கள் என்னை கிண்டல் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் நான் வெளியில் கிளம்பும்போது மோஸ்ட்லி இந்த பழங்கள் இருக்கும். பசலைக்கீரையோட பழங்கள். இதுதான் என்னோடய லிப்ஸ்டிக்கே. சின்ன வயசில் விளையாட்டாக செய்வோம். ஆனால் இப்போ ரெகுலராக என்னோடய லிப்ஸ்டிக் இது தாங்க. பசலைக்கீரையோட ஹெல்த் பெனிஃபிட் வந்து சொல்லவே தேவையில்லை. கேன்சருக்கும் டிப்ரெஷனுக்குமே சூப்பரான ஒரு மருந்து அப்படின்னு இந்த கீரையை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம். இந்த பழங்களோட கலருக்கு வந்து காரணம் நமக்கு தெரியும். இந்த பிக்மெண்ட்ஸு, பெட்டாலின் அப்படிங்கிற பிக்மெண்ட்ஸ், இதுதான் அந்த பீட்ரூட்லேயெல்லாம் இருக்கிறது. ஆந்தோசைனின் நிறையா இருக்குது. இந்த பெட்டாலின், ஆந்தோசைனின் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல புற்றுநோய் செல்களில் வந்து எதிர்த்து போராடுமா. குறிப்பாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை, மார்பக புற்றுநோய்க்கெல்லாம் வந்து இந்த கீரை அதிக அளவில் எடுத்துக்கணுங்கிறாங்க. அப்போ லிப்ஸ்டிக்காக போட்டு இந்த பழங்கள் நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுல தப்பு இல்லை. நீங்கள் வளர்க்கல அப்படின்னா இமீடியட்டாக போயிடுங்க. நானே அக்கம் பக்கம் யாராவது பார்த்துருவாங்களோன்னு பயந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். ரொம்ப நேரமாக இந்த பையன் என்னை உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ தைரியம்! அவனுக்கு மண்டையிலேயே 2 போடு போட்டுட்டு நானும் வெளியில் கிளம்பிட்டேன். ஹாப்பி கார்டனிங், ஸ்டே ஹெல்தி. மக்களே ஹிஹி வெளியில் கிளம்பிட்டேன். அப்போ லிப்ஸ்டிக் போடணும்ல. எப்படி இருக்குங்க என்னோடய லிப்ஸ்டிக் ஷேட் கலர் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? 2500 ருபீஸ் ஆன்லைனில் வாங்கினேன். உங்களுக்கு வேணுமா? இது வந்து ஆர்கானிக், சரிங்களா? வயிற்றுக்குள்ளே போனாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. டேஸ்ட்டும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அப்படி என்னென்னு பார்க்குறீங்களா? நீங்கள் என்னை கிண்டல் பண்ணக்கூடாது. சில நேரங்களில் நான் வெளியில் கிளம்பும்போது மோஸ்ட்லி இந்த பழங்கள் இருக்கும். பசலைக்கீரையோட பழங்கள். இதுதான் என்னோடய லிப்ஸ்டிக்கே. சின்ன வயசில் விளையாட்டாக செய்வோம். ஆனால் இப்போ ரெகுலராக என்னோடய லிப்ஸ்டிக் இருந்தாங்க. பசலைக்கீரையோட ஹெல்த் பெனிஃபிட் வந்து சொல்லவே தேவையில்லை. கேன்சருக்கும் டிப்ரெஷனுக்குமே சூப்பரான ஒரு மருந்து அப்படின்னு இந்த கீரையை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம். இந்த பழங்களோட கலருக்கு வந்து காரணம் நமக்கு தெரியும். இந்த பிக்மெண்ட்ஸு, பெட்டாலின் அப்படிங்கிற பிக்மெண்ட்ஸ், இதுதான் அந்த பீட்ரூட்லேயெல்லாம் இருக்கிறது. ஆந்தோசைனின் நிறையா இருக்குது. இந்த பெட்டாலின், ஆந்தோசைனின் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல புற்றுநோய் செல்களில் வந்து எதிர்த்து போராடுமா. குறிப்பாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை, மார்பக புற்றுநோய்க்கெல்லாம் வந்து இந்த கீரை அதிக அளவில் எடுத்துக்கணுங்கிறாங்க. அப்போ லிப்ஸ்டிக்காக போட்டு இந்த பழங்கள் நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுல தப்பு இல்லை. நீங்கள் வளர்க்கல அப்படின்னா இமீடியட்டாக போயிடுங்க. நானே அக்கம் பக்கம் யாராவது பார்த்துருவாங்களோன்னு பயந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். ரொம்ப நேரமாக இந்த பையன் என்னை உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. எவ்வளோ தைரியம்! அவனுக்கு மண்டையிலேயே 2 போடு போட்டுட்டு நானும் வெளியில் கிளம்பிட்டேன். ஹாப்பி கார்டனிங், ஸ்டே ஹெல்தி.